ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எடிட் எப்படி பண்ணுறது தான் நம்ம கைன் மாஸ்டரில் பார்க்க போகிறோம். இப்போ நான் கைன் மாஸ்டர் உள்ளே வந்துட்டு 9:16 ரேஷியோ உள்ளே போய் ஒரு ஃபோட்டோ வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபோட்டோவை ஆட் பண்ணி வச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம லேயரை செலக்ட் பண்ணி அதில் எஃப்எஸ் எஃபர்ட்னு இருக்கும், அது உள்ளே போய் ஹாரர் சேக் அது வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி இதை இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து கெட் மோர் செலக்ட் பண்ணி அந்த ஹாரர் சேக் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாரர் சேக் வந்து செலக்ட் பண்ணி அந்த இமேஜுக்கு வந்து ஃபுல் சைஸ் வச்சு செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செட்டிங்ஸில் போய் அதில் ஸ்பீடுலாம் 10 இருக்கட்டும், அதில் ஸ்ட்ரென்த்துன்னு ஒன்று இருக்கும், அது 10 இருக்கும், அது வந்து நீங்கள் 5 வச்சு ஓகே கொடுத்துருங்க. இப்போ நான் மீடியா உள்ளே போய் இன்னொரு வீடியோ வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவை நம்ம ஆட் பண்ணியாச்சு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஸ்டேட்டஸ் வைக்கனால நம்ம வந்து ஃபுல் ஜூம் வைக்கணும். அதனால இப்போ வந்து நான் ஜூம் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ண கிளிப் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஆட் பண்ண கிளிப்போட ஆடியோ ஒன்று நம்மளுக்கு வேணும். அதனால் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ கொடுத்துக்கிறேன். அந்த ஆடியோ வந்து இந்த ஃபஸ்ட்டு உள்ள கிளிப்புக்கு நம்ம வைக்கணும். ஆடியோ வந்து கரெக்டாக ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த ஆடியோ செலக்ட் பண்ணி ஜூம் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு கிளிப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அதை கிளிக் பண்ணி தான் சவுண்ட் வந்து 30% மட்டும் வாங்கிக்க. இப்போ நான் 30 வச்சுட்டேன். டிக் அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ரிவர்ப்னு இருக்கும், அது உள்ளே போய் கீழே வந்து வந்தீங்கன்னா எக்கோ ரூம்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ஓகே கொடுங்க. இப்போ நம்ம செகண்ட் கிளிப்பை செலக்ட் பண்ணி அதோட ஆடியோ வந்து இப்போ எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். இப்போ நான் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ கொடுத்தாச்சு. இப்போ இந்த ஆடியோ வந்து கரெக்டாக நம்ம செகண்ட் கிளிப்புக்கு வைக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த 2 வீடியோக்கும் இடையில ப்ளஸ் சிம்பிளாக இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜூம் சுவிட்ச் அந்த டிரான்சிஷன் வந்து நம்ம வைக்கணும். நீங்கள் இந்த கெட் மோர் போனால் ஜூம் சுவிட்ச்னு இருக்கும் ஒரு ஆப்ஷனு, கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஜூம் சுவிட்சை செலக்ட் பண்ணி நம்பர் 1 வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். கிளாக் ஒர்க் வச்சுக்கலாம், இல்லை ஜூம் சுவிட்ச் வச்சுக்கலாம். நான் வந்து ஜூம் சுவிட்ச் தான் வைக்கிறேன். இப்போ ஜூம் சுவிட்சை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தாச்சு. நான் வந்து 2 ஆடியோ வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். எஸ்எஸ்எஃப் 1 இருக்கும், அது வந்து ஃபஸ்ட்டு கிளிப்புக்கும், எஸ்எஃப்எஸ் 2 வந்து செகண்ட் கிளிப்புக்கும் கரெக்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், 2 ஆடியோமே ஃபஸ்ட்டே உள்ள ஆடியோ வந்து ஃபஸ்ட்டு கிளிப்பு வந்து எண்டிங்கில் இருக்கணும், செகண்ட் ஆடியோ வந்து செகண்ட் கிளிப்போட ஸ்டார்டிங்கில் இருக்கணும். அதுமாதிரி கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம லேயரை கிளிக் பண்ணி எஃப்எஸ் எஃபெக்ட் செலக்ட் பண்ணியாச்சு. அதில் போய் பிளிங்கிங் லைட்ஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி செகண்ட் கிளிப்பு ஃபுல்லாக வச்சுருங்க. அப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் செகண்ட் ஃபுல்லாக வச்சுட்டேன். லேயரை செலக்ட் பண்ணி எஃப்எஸ் எஃபெக்ட் உள்ளே போங்க. அதில் குரோமாட்டிக் கிளிச்சுன்னு இருக்கும், அந்த எஃபெக்டை செலக்ட் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் சைஸ் வச்சுட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக வைக்கணும். வச்சதுக்கு செட்டிங்ஸில் போய் ஸ்ட்ரென்த்துன்னு இருக்கும், அதை வந்து 1 இல்லை 2 வச்சுக்கோங்க. நான் வந்து 1 வச்சுட்டு ஓகே கொடுத்துட்டேன். இப்போ நம்ம சைஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த செகண்ட் கிளிப் ஸ்டார்ட் ஆகிறப்ப இது வரணும். இப்போ வந்து கரெக்டாக ஈக்குவலாக வச்சுட்டேன். இப்போ ப்ளே பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் யூஸ் பண்ண இந்த எஃபெக்ட்ஸு ஆடியோலாம் வேணும்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி அந்த ஆடியோவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.